Hi friends, welcome back to our channel SP Rockers. இன்னைக்கு நம்ம சேனல்ல Syvo WT 3130 Aluminium made 50 inches tripod ஓட unboxing and review பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழ இருக்க லைக் பட்டனை பிரஸ் பண்ணி லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இல்ல சஜஷன்ஸ் ஏதாவது இருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ட்ரைபாடோட பேக்கிங் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ப்ராடக்ட்டை பார்த்தீங்கன்னா நான் அமேசானோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வாங்கினேன். பேக்கிங் ஃப்ரண்ட்லேயே சைவோ பிராண்டோட நேமும் பிராண்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. நம்ம சைடில் திருப்பினா இந்த ப்ராடக்டோட ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 3-way பேன் ஹெட் ட்ரைபாட். கூடவே இந்த ட்ரைபாடை நம்ம 360 டிகிரிஸ் வரைக்கும் திருப்பிக்கலாம். இந்த ட்ரைபாடோட வெயிட் பார்த்திங்கன்னா 550 கிராம். இந்த ட்ரைபாடில் நம்ம 3.5 kg அளவுக்கு லோட் ஓவர் கொடுக்கலாம். இந்த ப்ராடக்டோட இம்போர்ட்டர், மார்க்கெட்டர் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் பார்த்தீங்கன்னா சைவோ டிஜிட்டல் பிரைவேட் லிமிடெட். இந்த பேக்கேஜிங் படி இந்த ப்ராடக்டோட எம்ஆர்பி ரேட் பார்த்தீங்கன்னா 3990. நான் இந்த ப்ராடக்டை 1199 ருபீஸ்க்கு வாங்கினேன். இப்போ இந்த பேக்கேஜிங்கை நம்ம பிரித்து பார்க்கலாம். நம்ம பேக்கேஜிங்கை பிரித்த உடனே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. என்னடா கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ப்ராடக்டை வாங்கினதில் ஹாப்பியா இல்லை நாட் ஹாப்பியா அப்படின்னு சொல்லி ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. கூடவே இந்த கார்டில் வாரண்ட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இருக்குது. இந்த ப்ராடக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1 year வாரண்ட்டி. வாரண்டியை கிளைம் பண்ணுறதுக்கு நீங்கள் www.syvo.in அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் வாங்கின ப்ராடக்டை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வாரண்டியை 1 yearக்குள்ளே கிளைம் பண்ணிக்கலாம். இந்த ட்ரைபாடை ஈஸி கேரிங்காக ஒரு பேக்கில் வச்சு கொடுத்துருக்காங்க. கடைசியாக ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் ரேப் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்கள் மொபைலை இந்த ட்ரைபாடில் ஃபிக்ஸ் பண்ணோன்னா ஈஸி அண்ட் எக்ஸ்டெண்டபிள் மொபைல் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ட்ரைபாடோட ரிவ்யூவும் இந்த ட்ரைபாடில் இருக்கக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அண்ட் கண்ட்ரோல் பேனல்ஸையும் பார்க்கலாம். இந்த ட்ரைபாடில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்லிப் ரப்பர் ஃபீட் கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் இந்த ட்ரைபாடை ஃப்ளோரில் ப்ளேஸ் பண்ணும்போது உங்கள் ட்ரைபாட் ரொம்ப க்ரிப்பாகவும் ரொம்ப ஸ்டெடியாகவும் இருக்கும். இந்த ட்ரைபாடில் பார்த்தீங்கன்னா லெட் ஹேண்டிங் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த ட்ரைபாடோட லெக்ஸை நீங்கள் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த ட்ரைபாடில் பார்த்தீங்கன்னா ஸ்மூத் அண்ட் அக்யூரேட் 360 டிகிரி பேனராமிக் ஷூட்டிங் ஆப்ஷன் இருக்குது. அதனால நீங்கள் இந்த ட்ரைபாடில் ஃபிட் பண்ணுற மொபைலை 360 டிகிரிஸ் வரைக்கும் பேனராமிக் ஷூட்டிங் பண்ணிக்கலாம். இந்த ட்ரைபாடில் குயிக் ரிலீஸ் லாக் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் இந்த ட்ரைபாடோட ஹைட்டை ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ட்ரைபாடில் ஸ்பிரிட் லெவல் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த ட்ரைபாட் ஸ்ட்ரைட்டாக இருக்கா இல்லை கிராஸாக இருக்கா நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ட்ரைபாடில் ஈஸி ஸ்க்ரூவல் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அதனால மொபைல் ஃபோன் ஹோல்டரையும் நீங்கள் ட்ரைபாட் கூட ஈஸியாக ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த ட்ரைபாட் கூடவே ஈஸி அண்ட் எக்ஸ்டெண்டபிள் மொபைல் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. அதனால உங்கள் மொபைல் என்ன சைஸில் இருந்தாலும் நீங்கள் இந்த மொபைல் ஹோல்டர் கூட ஈஸியாக ஃபிட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த ட்ரைபாடில் அவைலபிளாக இருக்க ஃபீச்சர்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரூவை யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் ட்ரைபாடை பேனரோமிக் ஷூட்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்க்ரூ இருக்குது. இந்த ஸ்க்ரூவை யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரைபாடோட ஹைட்டை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மொபைல் ஹோல்டர் ஃபிட் பண்ணுற இடத்துல நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரூவை நீங்கள் லூஸ் பண்ணி ஓவர் ஹெட் வீடியோஸ் எல்லாம் ஈஸியாக எடுத்துக்கலாம். மொபைல் ஹோல்டர் ஃபிட் பண்ணுற இடத்துக்கு கீழே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரூவை யூஸ் பண்ணி நீங்கள் மொபைல் ஹோல்டரை ட்ரைபாட் கூடால ஈஸியாக ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ட்ரைபாடால் எடுத்த சில ஷார்ட்ஸை பற்றி பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராடக்ட் உங்களுக்கும் வேணுமா? உடனே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை யூஸ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்டை வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.